மனைவியை நேசியுங்கள். இருக்கும் பொழுதே ஒரு கணவர் அவரது மனைவியுடன் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவத்தை எழுதுகிறார். 75 வயதில் ஆதரவின்றி நிற்குது மனசு. 45 வருடம் ஒரு நாளாவது அவளை கொண்டாடியிருக்கலாம். இத்தனை வருட வாழ்வில் அவள் ஆசைகள் என்ன என்பதை கூட அறியாத ஆண்மகனாக நான் இருப்பதை நினைத்து முதலாக என்னையே வெறுக்கிறேன். என் கையை பற்றி என்னோடு வாழ வருகையில் அவள் ஒரு வளர்ந்த குழந்தையாகவே எனக்கு தெரிந்தாள். வாலிபத்தின் திமிரில் அவளின் வழிகளை உணர்ந்ததில்லை நான். என் கோபத்தை தள்ளுபடி செய்து ஒரு நாளாவது அவளை கொண்டாடியிருக்கலாம். கோபங்கள் எழும்போதெல்லாம் வார்த்தைகளால் வைத்திருக்கிறேன். திருப்பி ஒரு நாளேனும் என்னை திட்டியதில்லை அவள். திட்டியிருந்தால் திருந்தியிருப்பேனோ. ஏனடி எல்லா வழிகளும் உனக்குள்ளே புதைத்து கொண்டாய்? எப்போது பசித்தாலும் உணவு தயார் பண்ணி என்னை உபசரித்து மகிழும் அவளின் பசி அறியாமலேயே புசித்திருக்கிறேன். அவள் சமையலை ஒரு முறையாவது நான் மனம் நிறைய பாராட்டியிருக்கலாம். ஒரு நாளாவது நான் சமையல் செய்து அவளுக்கு ஊட்டியிருக்கலாம். ஒரு நாளாவது அவளுக்கு பதில் நான் அவளது துணியையும் சேர்த்து துவைத்து இருக்கலாம். ஒரு நாளாவது டிவியையும் மொபைலையும் அணைத்துவிட்டு அவளை கொஞ்சியிருக்கலாம். ஒரு நாளாவது வேலை தளத்தின் கோபத்தையும் எரிச்சலையும் அங்கேயே விட்டுவிட்டு வந்திருக்கலாம். ஒரு நாளாவது என் விடுமுறை நாட்களில் அவளை சினிமாவுக்கு அழைத்து சென்றிருக்கலாம். ஊரூராய் சுற்றி அவளை உற்சாகப்படுத்தி இருக்கலாம். அவள் விரும்பி கேட்காத போதும் ஒரு புடவை வாங்கி கொடுத்திருக்கலாம். ஒரு மாசமாவது என் முழு சம்பள பணத்தையும் அவளிடமே கொடுத்து இருக்கலாம். ஒரு நாளாவது காலையில் அலாரத்தை கொஞ்சம் அணைத்து வைத்து அவளை தூங்க விட்டு இருக்கலாம். நீ சாப்பிட்டியா என்று அவளை ஒரு நாளாவது கேட்டு இருக்கலாம். நீயும் வா என்னுடன் வந்து சாப்பிடு என்று ஒரு நாளாவது சொல்லி இருக்கலாம். அவள் உடல் நலத்தை பற்றி ஒரு முறையாவது விசாரித்து இருக்கலாம். அவள் தன்னை கவனிப்பதை விடுத்து பிள்ளைகளை மட்டும் கவனிப்பதைக் கண்டு நான் கொஞ்சம் அவளை கவனித்து இருக்கலாம். அவள் நோயில் விழுந்தபோது நான் கடன்பட்டேனும் அவளை காப்பாற்றி இருக்கலாம். என் தாயே தாரமே, நீ என்னுடன் இருந்தபோது நான் கம்பீரமாய் வாழ்ந்தேன். எங்கே இருந்தேன் இத்தனை நாளும்? எனக்கருகிலேயே இருந்தவளை எப்படி தொலைத்தேன்? நீ என்னை விட்டு போனதும் நான் பலமுறை கால் தடுக்கி விழுகிறேன். என்னை தூக்கிவிடவும் மூத்தவனுக்கு நேரமில்லை. தேநீர் ஏதாவது போட்டு தர கேட்டால் இளையவளுக்கும் சினம் வருது. என் மனைவியே, உன்னை நான் தினமும் கொண்டாடி இருக்க வேண்டும். செல்வமே, அத்தனை சொத்துக்கள் சேர்த்து எனக்கு கிடைத்த சொத்து உன்னை பாதுகாக்க மட்டும் எப்படி மறந்தேன்? இத்தனை வருடமும் உன் நிழல் கொண்டு குடும்பம் காத்தவள் நீ. நாங்கள் அத்தனை பேரிருந்தும் உனக்குள் அனாதை போல வாழ்ந்தவள் நீ. எப்படி மறந்தேன் உன்னை? தீர்க்க சுமங்கலியாகி நீ முந்திக் கொண்டாய். உன்னை தொலைத்து விட்டு நான் தனிமரமாகிவிட்டேன். நீ இல்லாமல் என் வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்னால். நான் தவறுகள் இழைத்ததற்கு என்னை நீ மன்னித்து விடு. ஒரு முளைப்பூவாவது ஒரு நாளாவது உனக்கு வாங்கி தராதவன் நான். மூச்சு இழந்த உன் புகைப்படத்துக்கு தினம் தினம் மாலையிட்டு மன்னிப்பு கேட்கிறேன் மனைவியே, என்னை மன்னித்து விடு. மீண்டும் ஒரு பிறப்பு இருக்கும் என்றால் நீயே என் மனைவியாய் வந்துவிடு. நான் உன்னை கொண்டாட வேண்டும். 75 வயதில் இந்த நிலை யாருக்கும் வராமல் இருக்க உங்கள் மனைவியை நேசியுங்கள். நன்றி, வணக்கம்.